ஹே பாடி, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சாப்பிட்ட ஒரு ஸ்பெஷலான ஃபுட்டு பற்றி நான் சொல்ல போகிறேன். அதாவது வெண்டைக்காய். வெண்டைக்கான்றது எனக்கு பிடிக்காத ஒரு டிஷ். சத்தியமாக என் வாழ்க்கையில் எப்பயுமே நான் சாப்பிடவே மாட்டேன். அது எங்கள் அம்மாவுக்கு நல்லா தெரியும். அவங்களும் அது மாதிரி வீட்டில் யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் என் வாழ்க்கையில் சத்தியமாக ஃபஸ்ட் டைம் வெண்டைக்காயில் மோர், அதாவது மோரில் வெண்டைக்காய் போட்டு ஒரு டிஷ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அவசரம் இல்லை, பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்து எனக்கு வேணும், சாப்பிட்ணுன்னு தோணுது அப்படின்னு சொல்லி நான் வாண்டடாக கேட்டுக்கிட்டேன். சத்தியமாக அவங்க நல்ல மனசு எனக்கு தாந்துட்டாங்க. அதுவும் ஒரு க்யூட்டாக ஒரு பாட்டிலில் போட்டு எனக்கு தாந்துட்டாங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு. நிஜமாக அது மாதிரி சாப்பாடு நான் மிஸ் பண்ணவே மாட்டேன் எப்பயுமே. நீங்கள் தாந்தது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? சூப்பராக இருக்குது நிஜமாக. என் வாழ்க்கையில் நான் அப்படி சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப ஸ்வீட்டு, காரம், எல்லாத்தையும் லவ். ஒரு டிஷ்ஷு சாப்பிட்டா இப்படி தாண்டா அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டிங்க.